ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சண்டே ஸ்பெஷல் ரெடி. இங்கே பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு, நண்டு கிரேவி, அதுக்கப்புறம் சுட சுட சாதம், அதுக்கப்புறம் நம்மளோட ஃபிஷ் ஃப்ரை பண்ணிடலாம். ஓகே, நம்ம அங்கே ரிப்போர்ட் கட் பண்ணிக்கலாம். ஆனியனோட ஃபிஷ் ஃப்ரை சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். நான் ஐஸ் மாதிரி வச்சு விட்றேன். ஐஸ் வச்சதுக்கப்புறம் ஒரு ஸ்மைலி பேஸ் மாதிரி வச்சிடுறேன். ஓகே, இப்போது அதுக்கெல்லாம் அங்கே ஆனியன்ஸ்லாம் வந்து ஸ்ப்ரெட் பண்ணிடுறேன். ஆனியன்ஸ்லாம் ஸ்ப்ரெட் பண்ணதுக்கப்புறம் ஒரு சின்னது வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் கொத்தமல்லி. ஓகே, பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். டெக்கரேஷன்லாம் நல்லா எல்லாம் சொல்லலாம் கம்மத்தில். ஓகே, நம்ம வந்து சாப்பிடலாம். இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்? சுட சுட சாதம். பார்த்தீங்கன்னா கிரேவி வந்து எடுத்து வச்சுக்கிறேன். பார்த்தீங்கன்னா ஓகே, இப்போ வந்து மீன் குழம்பு வந்து எடுத்து ஊற்றிக்கிறேன். மீன் குழம்பு கொஞ்சம், அதுக்கப்புறம் நண்டு கிரேவி கொஞ்சம் இப்போ வாங்க சாப்பிடலாம்.